வாங்க வணக்கம். இது கிங்ஸ்டார் ஞானம் யூடியூப் சேனல். நான் ஹானரபிள் டாக்டர் ஆர் ஞானசேகரன், யோகா ஆசிரியர். தமிழகத்தில் 2 நாளாக ரொம்ப வலுவான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அதற்கான காரணம் என்ன, நம்மளுடைய வானிலை வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்திட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் போட்டு விட்ருங்க. இப்போது நம்மளுடைய தமிழகம் முழுக்க பார்த்திங்கன்னா ரொம்ப வலுவான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. 2 நாளாக நிற்கலை, அதீத மழையாக பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அதற்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த புரவி புயல் இருக்கு இல்லைங்களா, அந்த புரவி புயல் அப்படியே வந்து கரையை கடந்து போகாமல் அப்படியே 2ஆக பிரிஞ்சு, ஒன்று நம்மளுடைய வட தமிழகத்து பக்கமோ இன்னொன்று தென் தமிழகத்து பக்கமாகவும் பிரிஞ்சு போயிட்டு அது அப்படியே நிலை கொண்டு இருக்குது, வலுவிழந்து நிலை கொண்டு இருக்குது. அது நகரவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரமாக பார்த்திங்கன்னா நின்ன இடத்துல நின்றுட்டு அப்படியே நின்ன இடத்துல நிற்கிறதுனால அந்த வலுவிழந்த நிலையில் அந்த காற்று சுழற்சியினால் தொடர்ச்சியான மழையை கொடுத்துக்கிட்டே இருக்குது. அந்த காற்று சுழற்சிங்கிறது ஒரு பெரிய புயலாக இல்லை, ஒரு 65 கிலோமீட்டர் தூரத்து ஸ்பீடில் தான் சுற்றிக்கிட்டு இருக்குது. ஒரு 65 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் சுற்றிக்கிட்டு இருக்குது. அது நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு தெற்கு பக்கமாக கடலோர பகுதிகளில் நிலை கொண்டுட்டுருக்கு. அதனால் முழுக்க அந்த பகுதி முழுக்க பார்த்திங்கன்னா அந்த ராமநாதபுரத்தை தவிர்த்து அதோடைய மையப்பகுதியில் எப்போவுமே மழை இருக்காது, அது ஈர்க்கும். நம்ம ஈரக்காற்றுகளே அந்த பக்கம் ஈர்க்குன்றதுனால அதை தவிர்த்து இருக்கக்கூடிய தென் மாவட்டங்கள் மற்றும் வட கடலோர மாவட்டங்கள் முழுக்க அதீதமான மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இது தொடர்ச்சியாக நீடிக்குமா அப்படின்னா கட்டாயம் நீடிக்கும். அது நகர்ந்து உள்ளே வந்தாலும் கூட குறைந்தபட்சம் 2 நாளைக்கு இந்த மழை நீடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வல்லுநர்கள் சொல்கிறாங்க. அதாவது இந்த மழை பார்த்திங்க அப்படின்னா இந்த டெல்டா பகுதிகளுக்குள்ள அதிகபட்சமான மழையாக இருக்கும். இந்த டெல்டா பகுதியில் ரொம்ப அதிகபட்ச மழையாக இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கனாக்கா தஞ்சாவூர் பக்கம் பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட 5000 ஏக்கர் நெல் பரப்பளவு முழுக்க தண்ணியில் மூழ்கிடுச்சு. இப்போ நெல் அறுவடை செய்யக்கூடிய காலகட்டம். அதனால் மிகப்பெரிய விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்கு. காற்று இருக்காது. காற்றுனால ஒரு பெரிய பாதிப்போ எதுவுமே இருக்குது. ஏன்னா 65 கிலோமீட்டர் ஸ்பீடு அப்படிங்கிறது ஒரு கொஞ்சம் அதீதமானது. அந்த கடலோர பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா வழக்கமாக வீசுறதை விட கொஞ்சம் அதிகமானது. இந்த ஆடி காற்றுலாம் வீசும் இல்லைங்களா, அந்த மாதிரியான கொஞ்சம் அதீதமான காற்று, அவ்வளோதான். ஆனால் ரொம்ப வலுவான காற்றாக இருக்காது, மரத்தை சாய்க்கக்கூடியதாவோ அப்படிலாம் இருக்காது. காற்று அப்படிங்கிற விஷயத்தில் பயப்படவே தேவையில்லை. அதே நேரத்தில் அதீதமான மழை இன்னும் 2 நாளைக்கு நீடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த சுழற்சி தொடர்ச்சியான சுழற்சி நிலை கொண்டு நகராமல் நிற்கிறதுனால அதிகமான மழை எதிர்பார்க்கலாம்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி டெல்டா பகுதிகள் கடலோர பகுதிகள் முழுக்க பார்த்திங்கனாக்கா ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது வட மாவட்டங்களும் சரி தென் மாவட்டங்களும் சரி ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. சென்னையிலாம் பார்த்திங்கனாக்கா ரொம்ப வலுத்த பலமான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்னும் வலுவான மழை பெய்யும். இது வந்து என்னென்னா, வானிலை ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறது எதுக்காக முக்கியமாக இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா, இது பயங்காட்டுறதுக்காக இல்லை. இப்போ நான் சொல்கிறது கூட பார்த்திங்கன்னா இது ஒரு அச்சத்திற்காக அப்படிலாம் இல்லை, ஒரு அவேர்னஸ். அதாவது நம்ம வந்து ஒரு முன்னேற்பாடாக இருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான். இதை வந்து மீனவர்கள் முதல்ல கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த மாதிரி ஒரு புயல் இருக்குது, இப்படி ஒரு காற்று வருது, இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறத அது எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நான் முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது ஒரு ஐ கார்டு மேலே கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. மீனவர்கள் நடுக்கடலில் இருக்கும்பொழுது எப்படி வந்து இந்த காற்றை வந்து அவங்க கண்டுபிடிப்பாங்க, அவங்களுக்கு வந்து இயற்கை எப்படி சொல்லும், பாம்பு மூலியமாகவும் திமிங்கலம் மூலியமாகவும் அவங்க அதை கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அது ஐ கார்டு மேலே கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மழையினால் வந்து வரக்கூடிய விளைவுகளை நம்ம தவிர்க்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான வீடியோக்கள் வெளிவருது. இது வந்து ஒரு பயம் காட்டுறது அப்படிலாம் கிடையாது. காற்று நிச்சயமாக இருக்காது. ஏன்னா 65 கிலோமீட்டர் ஸ்பீடுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் வலுவான மழை இருக்கும். சரி, இது மத்தியத்துக்கு போகுமா, அதாவது தெற்கு பக்கமாக நோக்கி அந்த மழை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வருமா அப்படின்னா நிச்சயமாக வரும். அதாவது திருச்சி அந்த மாதிரியான பக்கம் பார்த்திங்கனாக்கா இது கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து உள்ளே வரும்பொழுது அதீதமான மழையை திருச்சி பக்கத்துலேயும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் இப்போதைக்கு ரொம்ப அதீதமான மழை இல்லை. ஆனால் இது நகர்ந்து வரும்பொழுது அந்த பக்கத்தில் நிச்சயமான மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய மழை ரொம்ப அதிகம். இந்த கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய கடலூர், பெரம்பலூர், அரியலூர் இந்த மாதிரி மாவட்டங்களெல்லாம் இதுவரையிலையும் பெஞ்சதே பார்த்திங்கன்னா அதீத மழை தான். இன்னும் அதிக மழை இன்னும் 2 நாளில் அதீதமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம அதுக்கான தற்காப்புகளை ஏற்பாடு செஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது மேற்குநோக்கி நகரும் பொழுது நிச்சயமாக நம்ம மத்தியில் திருச்சி பக்கத்தில் ரொம்ப அதீதமான மழை கட்டாயம் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தென் மாவட்டமான ராமநாதபுரம், தூத்துக்குடி அந்த பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பயங்கரமான மழை இருக்கும். இந்த பக்கம் நாகை, மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி பக்கத்துலேயும் அதீதமான மழை இருக்கும். அந்த பகுதிகளில் இருக்கக்கூடியவங்க அதற்கு என்னென்ன செய்யணுமோ தற்காப்பு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ அந்த அறுவடையெல்லாம் செய்ய முடியாத சூழ்நிலையாக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 10 தேதிக்கு பிறகு, ஒரு 12 தேதிக்கு பிறகு நம்ம அறுவடையெல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா அடுத்தது ஒரு புயல் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. அடுத்தது ஒரு புயல் இப்போ உருவாகிட்டு இருக்கு. அந்த புயல் பற்றி நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். அந்த புயல் எந்த பக்கத்தை நோக்கி நகரும் அப்படின்னு சொல்லிட்டு வல்லுநர்கள் வந்து ரொம்ப கணிச்சிட்டு இருக்காங்க. அது சார்ந்த வீடியோ நான் அடுத்தது போடுறேன். அதனால் நிச்சயமாக அந்த புயல் காற்று வலுவாக இருக்குமோ இல்லையோ அதுவும் இது கூட சேர்ந்து, அதாவது வந்து இப்போ இன்றைக்கி தேதி வந்து 4 இல்லைங்களா, 4, 5, 6, 7ஆம் தேதி வரலையும் இப்போ இருக்கக்கூடிய இந்த வலுவிழந்த புரவி புயலால் வரக்கூடிய மழை அதிகமாக இருக்கும். 6ஆம் தேதி வரையும் அதிகமாக இருக்கும். 7ஆம் தேதியிலேருந்து குறைய ஆரம்பிக்கும். இது 7ஆம் தேதி குறையும் பொழுது அடுத்த புயல் வந்து அங்கிருந்து உருவாகக்கூடிய புயல் வந்து அது கூட சேர்ந்து 12ஆம் தேதி வரலையும் தொடர்ச்சியான மழையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு தான் அந்த அறுவடை, போக்குவரத்துகள், நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்ச்சிகள் வைக்கிறது, போகிறது, வெளியூர் நிகழ்ச்சிகள் வைக்கிறது, அந்த நிகழ்ச்சிகள்லாம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து மழையில் மாட்டிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால இது ஒரு தற்காப்புக்காக சொல்லப்படுறது. நம்ம வந்து இயற்கை வந்து முழுமையாக கணிக்க முடியாது, சரியாக தீர்மானிக்க முடியாது, 100% தீர்மானிக்க முடியாது. ஆனால் இப்படி வரலாம் அப்படின்னும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 80% நியர்பை வானிலை அறிக்கை மூலியமாகவும் அனுபவத்தின் மூலியமாகவும், அந்த காலத்துலலாம் வந்து எந்த வானிலை அறிக்கையும் கிடையாது. அவங்களாம் பார்த்திங்கன்னா தன்னோட அனுபவத்தின் மூலியமாக தான் இப்படி நடக்கும். விவசாயமாக இருந்தாலும் சரி. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சனி மூலை அப்படின்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு வடக்கு, வடகிழக்கு பக்கத்தில் மேகம், கருத்த மேகம் இருண்டு நிறைய நிற்குது அப்படின்னா நிச்சயமாக மழை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் சின்ன பையனாக இருக்கும்போது நான் அதை கேட்டிருக்கேன். அந்த மாதிரி மழை வருதுன்னு சொன்னால் நிச்சயமாக மழை வரும். அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா விதை விட்ட இடத்துலலாம் போயிட்டு அதை என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணியை வச்சு அதை வந்து அந்த விதை புரட்டி விடாமல் இருக்கிறதுக்காக மேலே தண்ணியை வச்சு அதை வந்து பாதுகாத்துக்குவாங்க. இது வந்து இயற்கையாகவே அவங்க வந்து அது ஏற்கனவே ஒத்து வாழ்ந்ததுனால அது இயல்பாக அவங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சு. அது மாதிரி மீனவர்களும் நடுக்கடலெல்லாம் இருக்கும்போது எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறதுலாம் நிறைய இருக்குது. ஆனால் இப்போ வந்து நம்மளால் அந்த மாதிரி கணிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஏன்னா இயற்கையை கூட்டு கொஞ்சம் விலகி வந்திருக்கோம். தகவல் தொழில்நுட்பம் இன்றைக்கி அந்த வகையில் நமக்கு கை கொடுத்துட்டு இருக்கு. அந்த தகவல் தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் ஒரு 80% வரை இது நிச்சயமாக இருக்கும். ஆனால் அந்த 20% வந்து சமயத்தில் பார்த்திங்கனாக்கா இப்போ வந்து இந்த திசை நோக்கி நகரும் அப்படின்னு சொல்லும்பொழுது அது வேறு ஒரு திசையில் கொஞ்சம் லேசாக நகரும். அப்படியே ஃபுல்லாக இல்லை, கொஞ்சம் லேசாக நகரும். அதேமாதிரி வலுவிழக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர முடியாது. முன்னாடி இருந்ததை விட இப்போ வலு குறைஞ்சி தாழ்வு மண்டலமாக அப்படியே நின்றுட்டு இருக்குது அப்படிங்கிறது தான். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து வல்லுநர்கள் எளிமையாக கண்டுபிடிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்துட்டதுனால நம்மளால் கணிக்க முடியுது. அதனால் நம்ம ஒரு முன்னேற்பாடோடு இருந்துக்கிட்டு இந்த மழையிலிருந்து நம்மளை எப்படி தற்காத்துக்கிறது, இந்த மழை எப்படி பாதுகாக்கிறது, இதை விவசாயத்துக்காக எப்படி பயன்படுத்திக்கிறது. இப்போ இந்த பக்கம் தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா டெல்டா பகுதியில் அதீத மழை, அதே திருச்சி பக்கத்தில் பார்த்திங்கனாக்கா மழை வந்து ரொம்ப அந்த அளவுக்கு இல்லை. இப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மழை எப்படி சேகரிக்கிறது, இது எப்படி விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கிறது, தற்காப்பு பண்ணிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லது. அப்படிங்கிறதால தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு வெளியிட்டிருக்கேன். இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக அடுத்தடுத்து கொடுக்குறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் எடுத்தீங்கன்னா தொடர்ச்சி நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இதுவரை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு மிக்க நன்றி.